Hi guys, I am Balaj, Mr. KB Birds. நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா நம்மளோட பிக் சைஸ் கேஜில் பஜ்ஜீஸோட அப்டேட்லாம் பார்க்கலாம். ஸோ அது எவ்வளோ சிக்ஸ் வச்சிருக்கு, எவ்வளோ எக்ஸ்லாம் வச்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கைஸ், இப்போ நம்ம பிக் சைஸ் கேஜில் 9 பார்ட் கட்டியிருக்கோம். ஸோ அந்த 9 பார்ட்டில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பார்ட்டில் வந்து சிக் இருக்குது, எக் இருக்குன்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ நம்ம கேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் சைட்லேருந்து பார்த்துட்டு போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து ரொம்ப நாள் போடலை. ஸோ நம்மளுக்கு ஒர்க்கு இருந்ததுனால அதனால் வந்து வீடியோ வந்து கண்டினியூஸாக போட முடியல. நம்ம ஃப்ரீ டைம் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுவோம். இது வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு அப்டேட்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வரைக்கும் வந்து நம்ம இந்த மாதிரி வீடியோ போட்டதில்லை. இந்த பார்ட்டில் வந்து எவ்வளோ சிக் இருக்குது, எவ்வளோ எக் வச்சுருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டதில்லை. ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியாது. ஸோ நம்ம அப்டேட்டு லாஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ், நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பாட்டு பாருங்கள். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா 4 சிக்கு பொரிச்சுது. ஸோ அது 4 சிக்கில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கிரேவிங். இந்த கிரேவிங் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அவுட் ஆகிடுச்சு. பேலன்ஸ் 3 சிக்கு இருந்துச்சு. அந்த 3 சிக்கில் வந்து ஒரு சிக் வந்து இறந்துடுச்சு. பேலன்ஸ் 2 சிக் தான் இருக்குது. ஸோ இந்த 2 சிக்கில் ஒரு சிக்கு பார்த்தீங்கன்னா கிளியர்விங் சிக்கு, இன்னொரு சிக்கு பார்த்தீங்கன்னா பைட் பஜ்ஜி. ஸோ இது பேரண்ட் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து பைடு. ஸோ அதுக்கு வந்து பொரிச்சது பார்த்தீங்கன்னா 4 சிக்கு. இப்போது ஒன்று நெக்ஸ்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போ பேலன்ஸ் வந்து 2 சிக்கு இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5 டேஸில் இல்லை ஒரு 10 டேஸில் வந்து நெக்ஸ்ட் அவுட் ஆகிடும் ஒன்று ஒன்றா. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா செகண்ட் பார்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ இந்த செகண்ட் பார்ட்டில் வந்து பஜ்ஜீஸ் போயிட்டு வருது, ஆனால் இன்னும் எக்கு வைக்கலை. அதே போல் இந்த பார்ட்டும் இன்னும் சூஸ் பண்ணல, போயிட்டு மட்டும் தான் வருது. இப்போ நம்ம தேர்ட் பார்ட்டு பார்ப்போம். ஸோ இந்த தேர்ட் பார்ட்டில் இருக்க போகிறது பார்த்திங்கன்னா பைட் பஜ்ஜி. இந்த பைட் பஜ்ஜி பார்த்திங்கன்னா 5 எக் வச்சுருக்கு. இந்த பேர் வந்து ஒரு பெஸ்ட்டு பேர்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய வந்து சிக்ஸ்லாம் வந்து பொரிச்சு தந்துருக்கு. ஸோ இந்த 5 எக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 எக்ஸ் வந்து கண்டிப்பாக பொரிச்சிரும். ஸோ அந்த மாதிரி இந்த பெஸ்ட்டு ஒரு பேர் இது. இப்போ வந்து நம்ம 4th பார்ட் பார்ப்போம். ஸோ இந்த பார்ட்டுக்குள்ளே வந்து பஜ்ஜீஸ் போயிட்டு வருது, ஆனால் இன்னும் சூஸ் பண்ணல. இப்போது நம்ம லெஃப்ட் சைட் முடிச்சிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சென்டராக இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பார்ட் இருக்குது. ஸோ அந்த பார்ட்டில் பார்த்திங்கன்னா லுட்டினா பஜ்ஜி வந்து எக் லே பண்ணியிருக்கு. 5 எக் வந்து லே பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து இன்குபேஷன் வந்து ஒரு 10 டேஸ்க்கு மேலே ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 8 டேஸில் வந்து சிக்ஸ் வந்து ஹேட்ச் ஆகிடும். கைஸ், நம்ம இப்போ வந்து 6th பார்ட்டில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பார்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டில் இருக்க பேர்ட் பார்த்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு கிளச் அதுக்கு. ஸோ இந்த பேர்டு வந்து எவ்வளோ எக்ஸ் வச்சுருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த பேர்ட்ஸ் வந்து 4 எக் வச்சுருக்கு. இந்த பேர்டு பார்த்திங்கன்னா பைட் பஜ்ஜி. ஸோ இது வந்து ரிசல்ட் எப்படி வரும்னு தெரியல. நம்ம வந்து அப்டேட் பண்ணும்போது கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா 7th பார்ட். இந்த பார்ட்டில் வந்து பஜ்ஜீஸ் போயிட்டு வருது, ஆனால் இந்த பார்ட் வந்து சூஸ் பண்ணிடுச்சு. இன்னும் ஒரு 5 டேஸ் வந்து எக் லே பண்ணிடும். கைஸ், இப்போ பேலன்ஸ் 2 பார்ட் இருக்குது. இப்போது நம்ம பார்க்க போகிறது 8th பார்ட்டு. ஸோ இந்த பார்ட்டில் வந்து இன்னும் பேர்ட்ஸ் வந்து போகல, எம்டியாக தான் இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 9th பார்ட். ஸோ இதில் வந்து ரெட் ஐ பஜ்ஜி இருக்குது, லுட்டினோ. எவ்வளோ எக்ஸ் வச்சுருக்குன்னு பார்க்கலாம். கைஸ், இந்த பேரும் பார்த்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு கிளச்சு தான். இப்போ நம்ம ரைட் சைடில் பார்க்குறது எல்லாமே ஃபஸ்ட்டு கிளச்சு தான். அதே மாதிரி சென்டரில் இருக்கிறதும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிளச்சு தான். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் பார்த்தது மட்டும்தான் அது வந்து அடல்ட் பேர். ஸோ இந்த லுட்டினோ பஜ்ஜி பார்த்திங்கன்னா 4 எக்ஸ் வந்து லே பண்ணியிருக்கு. பேர் இன்குபேஷன் டைம் பார்த்திங்கன்னா 16 டேஸ் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 2 டேஸில் வந்து சிக்ஸ் வந்து ஹேட்ச் ஆகிடும். கைஸ், நம்ம 9 பார்ட்டுமே பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணியாச்சு. இது வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு அப்டேட். இந்த அப்டேட்டில் வந்து நம்ம எல்லா பார்ட்டுமே வந்து கிளியராக காட்டியிருப்போம். கைஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் இன்னொரு அப்டேட் வந்து போடுறேன். ஸோ அப்போ வந்து பஜ்ஜீஸ் வந்து சிக்ஸ்லாம் ஹேட்ச் ஆகிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த அப்டேட்டில் வந்து நம்ம பார்க்கலாம். கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.